அனைவருக்கும் வணக்கம். நான் தான் பிரியா. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா த மோஸ்ட் எசென்ஷியல் திங்ஸ் இன் அவர் கிச்சன். இதில் ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்குறோன்னா ஹீட் பேட் எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா, நம்ம சமைச்சிட்டு சூடான பாத்திரத்தை இது மேலே வச்சா நார்மல் தரையில் வைக்காமல் அது இப்போ நம்ம மண் பாத்திரத்தில் சமைக்கிறோன்னா இந்த மாதிரி ஒரு ஹீட் பேட் வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்பவே அஃபோர்டபுள் ரேஞ்சில் நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கிடைக்கிது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்னா எக் கட்டர் ரொம்ப எசென்ஷியலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக. அதுவும் உங்கள் வீட்டில் ஒரு குட்டி குழந்தை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக் கட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்கள எக் சாப்பிட வைக்கிறதுக்கு. தேர்ட் இந்த சாப்பர். இது 550க்கு நான் வாங்கியிருந்தேன். இதுலேயே ஏ கிரேட் பி கிரேட்லாம் இருக்குது போல். இந்த சாப்பர் வாங்கும்போது தான் எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு சாப்பர் வச்சுருந்தேன், பட் ஆனால் அது ரொம்ப நாள் எனக்கு வரல. பட் இது ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. கீழே போட்டாலும் உடையாது. இந்த பிளாஸ்டிக் கப்பு, அந்த பிளேடு பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. இந்த பிளேடை வச்சு தான் அதை கேட்டகரைஸ் பண்ணுறாங்க, ஏ கிரேட் பி கிரேட்னு. நீங்கள் சப்போஸ் இந்த சாப்பர் வாங்குறீங்கன்னா ஏ கிரேடான்ற 2 டைம்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இது ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர்த்தும் ஒரு சாப்பர் தான், பட் இது டிஃப்ரெண்ட்டான சாப்பர். இதில் மேக்ஸிமம் ஆனியன்லாம் கட் பண்ணோன்னா அந்த மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணுவேன். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணோன்னா. இதில் கீரை, வாழைப்பூ அதெல்லாம் கட் பண்ணோன்னா ரொம்ப ஃபைனாக கட் பண்ணிடலாம். இது பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான், பட் ஆனால் இது நான் 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் சூப்பர் வர்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்மாஷர் பார்க்குறோம். ஸ்மாஷர் நிறையா ஷேப்ஸில் நிறைய சைஸஸில் கிடைக்குது. ஸ்மால், லார்ஜ் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கிடைக்குது. ஸ்மாஷர் மேக்ஸிமம் பருப்பு இது பண்ணுறதுக்கு, பொட்டேட்டோ ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் நிறையா யூஸ் பண்ணலாம். மற்ற விட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நைஃப். எல்லாத்தோட கிச்சன்லேயும் கண்டிப்பாக இருக்கும் ஒரு நைஃபு. அது இல்லாமல் கண்டிப்பாக நம்மளால் சமையலே பண்ண முடியாது. வாங்குகிற நைஃப் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் தேவையில்லை. வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சாப்பிங் போர்ட். நைஃப் அண்ட் சாப்பிங் போர்டு ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாத ஒரு காம்பினேஷன். சாப்பிங் போர்டே பிளாஸ்டிக்லலாம் கூட கிடைக்கிது, பட் இது நான் வச்சுருக்கிறது உட்டன். நியர்லி 3 இயர்ஸாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை. சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. பிளாஸ்டிக்கை விட உட்டன் ப்ரிஃபரபிள். ஸோ மேக் அ ட்ரை. நெக்ஸ்ட் மோஸ்ட் எசென்ஷியலில் நம்ம பார்க்குறது சிசர்ஸ். கிச்சனில் கண்டிப்பாக ஒரு சிசர் வச்சுருக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு நம்ம ஏதோ ஒரு பேக்கெட் ஆயில் கட் பண்ணணும், இல்லை சுகர் கட் பண்ணோன்னா அப்போதைக்கு ஓடி போய் தேடி எடுக்கிறதுக்கு கிச்சன்லேயே ஒன்று இருந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 9th பிளேஸில் என்ன இருக்குன்னா கொலாண்டர்னால் என்னென்னா அந்த அரிசி கழுவி அந்த வடிகட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் கொலாண்டர். வெஜிடபிள்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, அரிசி கழுவி வடிகட்டுறதுக்கு அதுக்கெலாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட 2 டைப்ஸ் ஆஃப் கொலாண்டர் இருக்குது. ஒன்று பிளாஸ்டிக், இது டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட் பார்க்கறது நியர்பை ஸ்டோரில் நான் வாங்கியிருந்தேன். மேக்ஸிமம் வெஜிடபிள் இல்லை ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் வாஷ் பண்ணோன்னா மேக்ஸிமம் இந்த பெரிய கொலாண்டர் யூஸ் பண்ணுவேன். ஸ்மால் குவான்டிட்டியில் ரைஸ் வாஷ் பண்ணுறது, உளுந்து வாஷ் பண்ணுறதுலாம் அந்த சின்ன கொலாண்டர் யூஸ் பண்ணிப்பேன். நெக்ஸ்ட் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ். கிச்சனில் நம்ம நிறையா திங்ஸ் ஸ்டோர் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரே கலரில் ஒரு செட் ஆஃப் 4 or 5 அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் பிளாஸ்டிக்ஸை விட சில்வர் ப்ரிஃபரபிள், பட் ஸ்டில் பிளாஸ்டிக்ஸ் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும், ஒரு தனி லுக் கிடைக்கும். அதனால் நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். இது செட் ஆஃப் 4 நான் டிமார்ட்டில் வாங்கியிருந்தேன். 4 செட் ஆஃப் ஸ்டோரேஜ் பாக்ஸஸ். இதே மாதிரி நிறைய கலர்ஸில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் கூட கிடைக்கிது. நீங்கள் அதை எது வேணால் ட்ரை பண்ணலாம். இன்னும் லாங் பாக்ஸஸ்லாம் கூட மீஷோவில் அந்த மாதிரி நிறைய சைட்ஸில் இருக்குது. அதை கம்பேர் பண்ணால் இது வர்த்தின்னு தான் நினைக்கிறேன். 270க்கு செட் ஆஃப் 4. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த பேக்கெட் சீலிங் கிளிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம நிறையா உளுந்து இல்லை பருப்பு ஏதோ சம்திங் எடுக்கிறோன்னா அதை அப்படியே வச்சா அது குழந்தைங்க எடுத்து கொட்டுறதுக்கு இந்த மாதிரி நாமளே கொஞ்சம் சேஃப்டியாக சீல் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நிறைய கலர்ஸில் நிறைய ஷேப்ஸில் கிடைக்கிது. சின்ன பேக்கெட்னா சின்னது, பெருசுனா பெருசு, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது பூரி ப்ரெஸ். நீங்கள் ரொம்ப சோம்பேறி, அடிக்கடி பூரியே செய்ய மாட்டீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பூரி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது சூப்பர் வர்த்தின்னு சொல்லுவேன். டக்குன்னு வித்தின் ஃபியூ மினிட்ஸில் பூரி செஞ்சிடலாம். ஏன்னா நம்ம சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி அது ரவுண்ட் ஷேப் வராமல் அது ஏதோ ஒரு ஷேப் போய் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்க்கறது வந்து இந்த ஹேங்கிங் ஹூக்ஸ். இது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் பெருசு சின்னது அந்த மாதிரி கிடைக்கிது. சின்னது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஏதாவது இந்த மாதிரி பவுல்ஸ் ஹேங்கிங் பண்ண இல்லை ஏதோ ஒரு கரண்டி இந்த மாதிரி ஹேங்கிங் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிக்சிங் பவுல் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே சில்வரில் கிடச்சி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கு சில்வரில் கிடைக்கல, அதனால நான் இப்போதைக்கு பிளாஸ்டிக் தான் வச்சுருக்கேன். சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு இல்லை புட்டுலாம் நீங்கள் ரெகுலராக செய்வீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருந்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அஃபோர்டபுள் ரேஞ்சில் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து சப்பாத்தி மேட். இது ஆக்சுவலாக பீட்ஸா செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து சப்பாத்தி இது பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இனிமேல் தான் புதுசாக ஏதோ ஒரு சப்பாத்தி இது வாங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா ஐ ரெக்கமெண்ட் யூ திஸ். கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். 3 இயர்ஸாக சூப்பர் குவாலிட்டி, செமையாக வளைக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த போர்ட்டபிள் கிளாக். கிச்சனில் சமைச்சிட்ருக்கீங்க, இப்போ காலைல குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அப்போ ஹாலில் ஓடி போய் டைம் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி கிளாக் வந்து கிச்சனில் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து மெஷரிங் கப். இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நீங்கள் புதுசாக இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா மெஷர்மெண்ட்ஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து பிளாஸ்டிக்கில் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லலாம் கிடைக்கிது. நான் வச்சுருக்கிறது சில்வர். இது வந்து செட் ஆஃப் 4. பிளாஸ்டிக்கில் கிடைக்கிறது வந்து 7, 9 அந்த மாதிரி. அந்த பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுறது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து என்னோடய கிச்சனில் என்னோடய ஃபேவரெட்னு கூட சொல்லலாம், ஜூஸர் ஜார். இது வந்து இப்போ தான் ரீசெண்டாக நான் வாங்கியிருந்தேன். நியர்பை ஒரு ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். இந்த கலர் தான் எனக்கு இருக்கிறதுலே ஃபேவரெட். ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் சூப்பராக இருக்கும். இதோட மூடியிலே பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ்லாம் அந்த சீட்லாம் ஃபில்டர் பண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து அந்த குட்டி ஜார் சொல்லுவாங்கள்ல, அது வந்து புல்லட் மிக்ஸி தான் வாங்கணும்னு இல்லை, இந்த ஜார் மட்டும் வாங்கி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு நியர்பை ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தேன். இதே வந்து அமேசான் மீஷோலலாம் கூட கிடைக்கிது ஜார் மட்டும் தனியாக. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த வெஜிடபிள் கட்டர். இது வந்து 2-in-1 ஃபங்க்ஷன். இது வந்து நான் ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கியிருந்தேன். இது என்னென்னா மேலே வந்து பீல் பண்ணிக்கலாம், கேரட் இல்லை பொட்டேட்டோட ஸ்கின் பீல் பண்ணிக்கலாம். இது கீழே வந்து வெண்டைக்காய், கேரட், பீன்ஸ் அதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வந்து ஈவனாக கட் ஆகும். ரொம்ப டக்குன்னு நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து கோகோனட் ஸ்க்ராப்பர். இது வந்து சூப்பர் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் துருகிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த எட்ஜஸை வச்சு நம்ம ஈஸியாக கோகோனட்டை வந்து பீல் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு ஈஸியாக கிரைண்ட் பண்ணவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.